நம்ம என்ன சொல்லுவாங்க நம்ம அனுபவிச்சதை நம்ம அடுத்தவங்களும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல இதை ஸ்டார்ட் பண்ணது. சூப்பர். ஃபுல்லாக ரெட்டிஷாக பார்க்கவே ரணக்குளிரமாக இருக்குது. இது ஏ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூரில் இருக்கிற 5G கிச்சனில் இருக்கோம். இங்கே வந்து ஷவர்மா சாப்பிட்லான்னு வந்தோம். வேறு இங்கே என்ன ஸ்பெஷலுங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே கைஸ், ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது வந்து சிக்கன் மின்ட்டு, சிக்கன் டிக்கா, கிரீமி சிக்கன், அப்புறம் இது நேம் வந்து என்னென்னா ட்ரம் ஸ்டிக்கு, ஃபைனலி ஷவர்மா. ஃபஸ்ட்டு நம்ம ஷவர்மா ஸ்டார்ட் பண்ணலாம். A few moments later. உள்ளே இருக்கிற மைனஸும் சிக்கன் கலந்து டேஸ்ட் உண்மையிலே பக்காவாக இருக்குது. அதுமாரி வந்து மேலே உள்ள குப்பூஸும் வந்து ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குது. அல்டிமேட்டாக இருக்குது ஷவர்மா. எவ்வளோ ப்ரைஸ் போடுறாங்கன்னா 50 rupees போடுறாங்க சிக்கன் ஷவர்மா. ஷவர்மா ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து சிக்கன் டிக்கா, இது எப்படி இருக்குங்கிறத டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் தான், பட் வந்து டேஸ்டி. அது வந்து இதில் வந்து போன் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து மின்ட்டு, இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதினா மல்லி அதெல்லாம் கலந்த மாதிரி ஒரு சிக்கன் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி ஒரு டேஸ்ட்டு. இதுவும் ஒரு மாதிரியான ஒரு சிக்கனில் ஒரு மாதிரியான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, பட் நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து கிரீமி சிக்கன். இது வந்து குழந்தைகளுக்கான உள்ள ஒரு சிக்கனா. இது வந்து எப்படி இருக்குங்கிறத டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இனிப்பு கலந்த ஒரு சிக்கன் சாப்பிட்டா அப்படி இருக்கும், அதே மாதிரியான ஒரு ஃப்ளேவர் இது. உண்மையிலே வந்து இது வந்து குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். சிக்கன் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலே இல்லை. ஏதோ ஒரு ஐஸ்கிரீமில் வந்து ஒரு சதை இருந்தால் அப்படி இருக்கும், சதையோட ஐஸ்கிரீம் சாப்பிட்டா அப்படி இருக்கும், அதே மாதிரி ஒரு ஃபீல். செம்மையாக இருக்குது. அப்புறம் ஃபைனலி ட்ரம்ஸ்டிக் ஃபுல்லாக ரெட்டிஷாக பார்க்கவே நல்ல குளிரமாக இருக்குது. இதையும் எப்படி இருக்குங்கிறத டேஸ்ட் பண்ணி வைப்போம். செம்மையாக இருக்குது. உரப்பு அப்புறம் லெமனாக புரிஞ்சுட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டும் கலந்து ஒரு மாதிரியான ஒரு டேஸ்ட்டு. ஓகே காய்ஸ், ஃபைனலாக வந்து எண்டு கார்டுக்கு வந்தாச்சு. அதாவது வந்து இங்கே வந்து நம்ம ஷவர்மா தான் சாப்பிட வந்தோம். பட் வந்து இங்கே நிறையா வெரைட்டி இருந்தது. ஸோ எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். டேஸ்ட் பண்ண ஐட்டத்துலேயே வந்து நமக்கு பிடிச்சதுன்னா அந்த கிரீமி சிக்கன் வந்து இங்கே வந்து குழந்தைங்களுக்கு மட்டும்தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் வந்து எல்லாருக்குமே அது வந்து பிடிக்கும். கண்டிப்பாக ஒன்ஸ் டைமாவது வந்து விசிட் பண்ணி இங்கே வந்து எல்லாமே சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அண்ணனை கூப்பிடலாம். வாங்கண்ணா, உங்கள் நேம் சொல்லலாம். வெங்கடேசன். இப்போ வந்து 5G கிச்சன் வந்து எப்படி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணலான்னு ஐடியா வந்தது? ஆக்சுவலாக நாங்கள் ஒரு நண்பரை வீட்டில் அழைச்சிட்டு போனாப்புல, இன்னொருத்தர் சாப்பிட அழைச்சிட்டு போனாப்புல. அந்த டேஸ்ட்டு பிடிச்ச உடனே இது ஏன் நம்ம ஏரியாவுக்கு இதை கொடுக்கக்கூடாது, நம்ம என்ன சொல்லுவாங்க, நம்ம அனுபவிச்சதை நம்ம அடுத்தவங்களும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல இதை ஸ்டார்ட் பண்ணது. சூப்பர்ண்ணா. இப்போ வந்து இது ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது? 1 month ஆகுது சார். 1 month. ஆமாம். ஓகே. இப்போ கொடுத்த ஐட்டத்தை தவிர மேற்கொண்டு வந்து மேலே என்னென்ன ஐட்டம் கொண்டு வரலான்னு இருக்கீங்க? இல்லை சார், இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரைஸ் வெரைட்டி, சைனீஸ் ஐட்டம், செட்டிநாடு, தந்தூரி ஐட்டம், இது எல்லாமே வந்து நல்ல ஹை குவாலிட்டியில் கொடுக்கறதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு சார். ஓகே. இப்போ பிஸ்னஸ் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போகுது சார். ஓகே, சூப்பராக போகுது. ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. எங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி உடனே வந்து வர சொல்லி இதே மாதிரி ரிவ்யூக்கு ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷம் சார். இப்போ நண்பர் வந்து யாருன்னு எனக்கு அறிமுகம் கிடையாது, பட் இருந்தாலும் உள்ளதை உள்ளபடி கரெக்டாக சொல்லியிருக்காங்க. நண்பருக்கு வந்து என்னுடைய பாராட்டுகள்.